Hi cuties, welcome to Kids Tamil English channel. இன்னைக்கு நாம பார்க்க போறது வீட்டு விலங்குகள். ஆடு, மாடு, நாய், கோழி போன்றவை வீட்டு விலங்குகள். ஏன் இதை வீட்டு விலங்குகள் சொல்றோம்னா இந்த விலங்குகளினால் நமக்கு நிறைய பயன் கிடைக்கிறது. இப்போ பசுமாடு என்ன பண்ணும்? நமக்கு பால் தருமா? கோழி என்ன பண்ணும்? முட்டை தருதா? நாய் வீட்டை பாதுகாக்குதா? இது போல நமது தேவைக்காகவும் விருப்பத்திற்காகவும் வளர்க்கப்படும் விலங்குகள் வீட்டு விலங்குகள். நாய் நாய் பூனை பூனை ஆடு ஆடு செம்மறி ஆடு செம்மறி ஆடு பசுமாடு பசுமாடு காளை மாடு காளை மாடு எருமை மாடு எருமை மாடு கோழி கோழி சேவல் சேவல் வாத்து வாத்து வான்கோழி வான்கோழி குதிரை குதிரை கழுதை கழுதை ஒட்டகம் ஒட்டகம் முயல் முயல் பன்றி பன்றி புறா புறா கிளி கிளி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.